ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஃபேமிலியோட முத்துமலை முருகன் கோயிலுக்கு நடப்பயணம் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகன் பிடிக்கலாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் ரெட் கலர்ட்ட கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் போகிற டைம் செம்ம இருட்டாக இருந்துச்சு. ரோட்டில் யாருமே இல்லை. கிட்டத்தட்ட 1 மணி இருக்கும். ரோடே விரிச்சோடி கிடக்குது, நீங்களே பாருங்கள். ஆனாலும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் பேக்கரியில் நிறுத்தி ஒரு டீ ஒன்று குடித்தோம். செம்ம ஃபீலாக இருந்துச்சு அதெல்லாம். அப்புறம் எல்லோரும் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். செம்ம மெமரிஸாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்லாம். அப்புறம் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் சில பேர் காமெடிலாம் பண்ணாங்க. சிரிப்பார தாங்க முடியல. கடைசியாக அவரை நேருக்கு நேராக பார்த்தாச்சு. இதுக்கோசரம் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்தே வந்தோம்.